எல்லாருக்கும் வணக்கம். சீஸ் கிச்சன் கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து முட்டை பஃப்ஸ் வந்து வீட்லேயே, அதுவும் வந்து ஓவன் இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தட்டி லேயராக போடணும், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி எந்த ப்ராசஸும் இல்லாமல் ரொம்ப சுலபமான ப்ராசஸ் தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஒரே தடவை தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஒரே தடவை தான் நீங்கள் திரட்டணும். நிறைய தடவை மல்டிப்புளாக பண்ணுவாங்க பஃப்ஸ்னால், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனாலும் இந்தளவுக்கு சூப்பராக லேயராக செம்ம டேஸ்ட்டாக வரும் பஃப்ஸு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஈஸியான பஃப் ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல வந்து மாவு பிணைஞ்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து மைதா மாவு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போது எனக்கு வந்து 7 லேயர் வேணும் பஃப்ஸில். அதனால் சப்பாத்திக்கு எடுத்துக்கிற மாதிரி நான் வந்து மாவு எடுத்துக்க போகிறேன். 3 4 5 6 7 பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி 7 மாவு இது எடுத்திருக்கேன். இப்போது இதில் நல்லா கோல்டான பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து அமுலோட சால்டட் பட்டர் தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ விரலோட நுனியில் வந்து இந்த பட்டரை வந்து இப்படி நொறுக்கி நம்ம மைதாவோட சேர்த்துக்கணும். பட்டர் வந்து கோல்டாக பஃப் ரெசிபின்னாலே வந்து நம்ம கோல்டு, அந்த சில்னஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால கோல்டான பட்டர் சேர்த்துக்கிறோம். இந்த மாவு பிசையறதுக்கு கூட நான் நல்லா கோல்டான தண்ணியாக தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிட்டேன் மைதாவில். இப்போ வந்து இப்படி நீங்கள் பிடிச்சாலே இப்படி நிற்கும், அந்த மாதிரி வந்து கலந்துக்கணும். இப்போ நம்ம பிசைய போகிறோம். அதுக்கு தான் வந்து சில் தண்ணி. நான் உப்பு சேர்க்கல, ஏன்னா இது சால்டட் பட்டர். நீங்கள் அன்சால்டட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உப்பு சேர்க்கணும். நல்லா சில் தண்ணி போட்டு இதை மாவு பிசைஞ்சிக்கிற மாதிரி பண்ணிக்கணும். நல்லா பிணைஞ்சிக்கணும். இப்போ இதை வந்து நான் அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது சில்லுன்னு இருந்தால் தான் பஃப்ஸ் வரும். அதனால் இப்போ கையெல்லாம் பட்டு இது சில்னஸ் குறைஞ்சிருக்கும். ஸோ அதனால் இதை வந்து அரை மணி நேரம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போது இந்த பஃப்ஸ் நடுவில் லேயர் வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து நான் 200 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதில் மைதா சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு இதை வந்து நான் திருப்பியும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ முட்டை மசாலா செய்யலாம். கடாயில் எண்ணெய் போட்டுக்கிறேன். இதில் வெங்காயம் போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியில் உப்பு, சில்லி பவுடர், மஞ்சப்பொடி, அப்புறம் கரம் மசாலா, கடைசியாக இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தக்காளிலாம் நல்லா மசிகிற அளவுக்கு வேகிற வரைக்கும் நம்ம விட்டுடணும். ஒரு 3 4 நிமிஷம் ஆகும். மசாலா வந்து நல்லா திக்காயிடுச்சு. இதில் நான் முட்டையை வந்து இப்படி உல்டாவாக போட்டுருவேன். இப்படி போட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிருவேன். அவ்வளோதான், முட்டை மசாலா முடிஞ்சு போச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி 7 சப்பாத்திக்கு இப்போ லேயருக்கு, சப்பாத்திக்கு லேயருக்கு
இப்போ மாவு வந்து எடுத்துக்கலாம். 7 லேயர் வந்துடுச்சு. இப்போ இதை சப்பாத்தி மாதிரி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். சொன்ன மாதிரி மைதாவில் சப்பாத்தி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் வந்து திரட்டிக்கணும். தின்னாக திரட்டிக்கணும். இப்போது இதுதான் முதல் லேயர். நம்ம வெண்ணெய், நான் அந்த மைதாவும் வெண்ணையும் கலந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா திக்காக போட்டுக்கோங்க. தாராளமாக இதுக்கு போட்டு தான் ஆகணும். நல்ல திக் லேயராக போட்டுட்டு இதில் இப்படி மைதாவை வந்து உதிரியாக கொட்டிடுங்க. இப்போ இந்த லேயரை தனியாக அந்த சைடு வச்சுக்கிறேன். இதே மாதிரி தான் வந்து 6 லேயருக்கும் நம்ம பண்ணணும். ஒரு லேயரும் பண்ணும்போது நம்ம எடுத்து அந்த லேயர் மேலே வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 7 லேயரும் நான் பண்ணிட்டேன். இதை வந்து இப்போ மூடி நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 1 மணி நேரம் வைக்க போகிறேன். இப்போ ஃப்ரீசரில் வைக்கிறீங்க அப்படின்னா அரை மணி நேரம் வச்சா போதும். இது வந்து கோல்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இப்போ ஓவன்லேயோ இல்லை குக்கர்லேயோ வச்சா அது ஆகும். அதனால் கோல்டாக இருக்கணும். பேனை வந்து இப்போ ப்ரீஹீட் பண்ணிக்கணும். ஒரு மீடியம் ஹீட்டில் வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து நான் வந்து இதை வெளியில் எடுத்திருக்கேன். இப்போது இதை திரட்ட ஆரம்பிக்க போகிறேன். நல்லா ஸ்கொயராக, முடிஞ்ச வரைக்கும் ஸ்கொயராக வந்து திரட்டிக்கோங்க. இது வந்து ஓரத்துலலாம் வந்து நம்ம திரட்டக்கூடாது, நடுவில் மட்டும்தான் திரட்டணும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நான் ஸ்கொயராக திரட்டியிருக்கேன். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்கொயர் ஆகிறதுக்கு நம்ம வந்து அவுட் சைட் லேயர்ஸ்லாம் வந்து கட் பண்ணோம், ஃபுல் ஸ்கொயர் ஆகிறதுக்கு. இப்போ கட் பண்ணிட்ட அப்புறம் பப்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்றுமே கட் பண்ணோம். கட் பண்ண ஒரு இதில் வந்து மசாலாவும் முட்டையும் வச்சு ஓரத்தில் வந்து தண்ணி போட்டுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் எக் பஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் எக் பஃப் பண்ணிக்கிறேன். 2 பஃப்ஸ் மேலேயும் நான் பட்டர் தடவிருக்கேன். இப்போது இந்த ட்ரேயில் பட்டர் தடவிட்டு அதுக்கு மேலே இந்த பஃப்ஸை வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 40 மினிட்ஸாவது வந்து ஸ்டவ் டாப்பில் வைக்கணும், மீடியம் ஹீட்டில். நல்லா சூப்பராகிடுச்சு பாருங்கள் பஃப்பு. இப்போ நான் வெளியில் எடுத்துகிட்டு போகிறேன். பஃப் முடிஞ்சிருச்சு. பஃப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லேயர் லேயராக செமையாக வந்திருக்கு. செம சூடு, நல்லா சாஃப்டாக ஒரு லேயரும் எவ்வளோ சூப்பராக பெரியுது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள், செம சூப்பராக பாருங்கள் பஃப் லேயர் எப்படி இருக்குன்னு. இப்படி வரணும் பஃப் லேயர்னால். நாங்கள் வந்து இது டீயோட என்ஜாய் பண்ண போகிறோம். பப்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே பேக்கரியில் செய்கிற மாதிரி. சரிங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். இருங்க, எங்கே போகிறீங்க? இந்த 2 வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிளிக் பண்ணி பாருங்கள்.